மொழியே தாய்மொழி என்னை தாளாட்டிட்ட மொழி என தருமைத்த தாய்மொழி எண்ணிய தமிழ் மொழி எண்ணமெல்லாம் நிறைந்த மொழி என்னை நான் தொலைத்த போது என்னுள்ளே புதைந்த போது என்னை ஆக மிதந்து என் எண்ணங்களை ஒளிர செய்த மொழி இதயத்தினால் அங்க நுகாரை மீட்டினாலும் இனிமையான கல்யாண ராகம் பாடினாலும் இதயத்தின் வலி மறக்க உதவும் மருந்தாய் இனிய என் தாய்மொழி என்றும் என்னுடனே முகம் இழந்து போனாலும் கொடிய உலகில் முதுமையில் வீழ்ந்து அமிழ்ந்து போனாலும் முகவரி இழக்காது இலக்கிய உலகில் முத்தாக மிளர செய்யும் இனிய மொழி கம்பன் என்றொரு கவிஞனும் கர்ஜித்த பாரதி என்னும் புலவனும் கருதும் இந்த கவிதை கண்ட பாரதிதாசனும் கண்ணதாசன் என்னும் கவியரசனும் எப்போதும் அணைத்து கொண்ட மொழி எப்பொழுதும் கவி பாடி கழித்த மொழி என்னோட கருகில் சம்பலாகினாலும் என் சம்பலோட பூத்து கமழ்ந்திருக்கும் தமிழ் மொழி என்னை நான் தொலைத்த போது என்னுள்ள புதைந்த போது என்னை யாக மிதந்த என் எண்ணங்களை ஒளிர செய்த மொழி என்னை நான் தொலைத்த போது